இன்றைக்கி என்ன வண்டி பார்க்க போகிறோம்னா மாஸ்ட்ரோ எட்ஜி. இந்த வண்டியில் இன்ஜின் வேலை கரெக்ட் டயத்துக்கு சர்வீஸ் பார்த்து ஆயில் மாற்றாமல் அந்த பிரச்சனை ஆஃப் பண்ணு. இப்போ வண்டி நம்மகிட்ட கொண்டாந்து காமிச்சாங்க, நம்ம ஸ்டார்ட் பண்ணி பார்த்தோம். ஆளாளுக்கு ஒரு கொட்டேஷன் கொடுக்குறாங்க, சீப் அண்ட் பெஸ்ட்டாக முடிச்சு கொடுங்க, கையில் காசு இல்லை அப்படின்னாங்க. சரி சார், நாங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு ஆயில் எவ்வளோ இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்மகிட்ட இருந்த கொஞ்சம் ஆயிலை ஊற்றிட்டு ஸ்டார்ட் பண்ணி ஓட்டி பார்த்தோம். ஆயில் டாப்அப் பண்ணியும் புகை வரல. சரி, அப்போ ஹெட்டு சீட்டிங் மட்டும் பார்த்தா போதும், பிஸ்டன் மட்டும் காலியாக இருக்கும், மாற்றி விட்ருவோம் அப்படின்னு நம்ம கணக்கு பண்ணிக்கிட்டோம். சரி, பிரிச்சுட்டு சொல்கிறேன் சார். வண்டியை ஓட்டி பார்த்தோம், புகை தள்ளலை. இருந்தாருங்க, நல்லா ஓடுது, புகை தள்ளலை. சரி, இருந்தாலும் உடனே பார்க்காம கொஞ்சம் தூரம் போயிட்டு வந்து பார்த்தோம், புகை தள்ளலை. சரி, அப்போ நம்ம இன்ஜினை பிரித்து மாற்றி கொடுத்துருவோம். மைலேஜ் இல்லை, பிக்கப் இல்லை. வண்டி புது வண்டி பார்த்திங்கன்னா 19,750 அவ்வளோ ஓடி இருந்துச்சு. 19,765. சரி, நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு சரி பிரிப்போம். டைம் கேட்டுட்டு பிரிக்க ஆரம்பிச்சிட்டோம். வண்டி இப்போ தான் பிரிக்கிறோம். ஸ்கூட்டரை பொறுத்த வரைக்கும் இன்ஜின் தனியாக, பாடி தனியாக வந்துடும்ல. பாடியை தூக்கி வச்சுட்டோம். இன்ஜின் ஒன்றுனா ஃபேன் கவரை, சைலன்சரை கழட்டுறோம். அடுத்து ஃபேன் கவரை கழட்டுறோம், ஹெட்டை கழட்டுறோம், ஏர் ஃபில்டர், ஹெட்டு கவரு, ஃபேன் கவரு. எப்போயும் இன்ஜினை பிரிக்க போகிறதுக்கு முன்னாடி டைமிங் எப்படி இருக்குன்றதை செக் பண்ணிடணும். தெரிஞ்சாலும் தெரியாத வந்தோன்னே டைமிங் செக் பண்ணிவிட்டு தான் இன்ஜினே பிரிக்கணும். அரேக்ராம் குருவி செட்டு, ஹெட்டு, வால்வு செட்டு, இதுதான் பிஸ்டன்றது. சேக்கே இல்லை, ஆயில் இல்லாமல் சீஸ் ஆயிடுச்சு. சீஸான்றது தான் அந்த ஆயில் இல்லாமல் பேரில் பிடிச்சிடும். அந்த பிஸ்டன் அலுமினியம் தானே, கொஞ்சம் கோடு வந்துருக்குல, இது தான் பிஸ்டன் சீஸ் ஆயிடுச்சு. பிஸ்டன் மாற்றணும். நம்ம போர் பண்ண மாட்டோம், இது கிட்டு மாற்றாமல் போர் பண்ணி போடுவோம். 3ஆவது ஓவர்சைஸ் மட்டும் கிட்டு மாற்றுவோம். சீஸ் ஆகிருக்கு. இது தான் ஹெட்டு செக் பண்ணுறோம். ஹெட்டு லீக் இல்லை, இருந்தாலும் க்ளீன் பண்ணி வால்வு ஆக்சலை மட்டும் மாற்றி விட்ருவோம். கிராங்க் ஷாஃப்ட் செக் பண்ணுறோம். ஷேக்கே இல்லை, கிராங்க் ஷாஃப்ட் ஃப்ரீயாக இருக்குது. பிஸ்டன் எதனால சீஸ் ஆகிருக்குன்றதை பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். பின்னை போட்டு கிராங்க் ஷாஃப்ட் கை எப்படி இருக்குது, பின்னு பிடிக்குதான்னு செக் பண்ணி பார்க்குறோம். அதுவும் ஃப்ரீயாக இருக்குது, கை ஷேக்கும் இல்லை. சரி, அப்போ நம்ம பிஸ்டன் பொறுப்பு பண்ணால் மட்டும் போதுன்ற முடிவு பண்ணியாச்சு. ஹெட்டை சீட்டிங் பண்ணி ஹெட்டு வால்வு ஆக்சலை மட்டும் மாற்றி விட்டுட்டு வால்வு அதையே போட்டு விட்டாச்சு. பிஸ்டன் போர் பண்ணிட்டு வந்தாச்சு. போர் பண்ணுறது ஒன்றும் இல்லை, அந்த பேரில் அந்த தேஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கடைஞ்சி எடுப்பாங்க. இப்போ பேப்பர் கணக்கு கடைஞ்சி எடுத்துருவாங்க. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நல்லா அப்படியே க்ளீன் பண்ணி எடுத்துருவாங்க. இதுதான் பிஸ்டனு. அதில் அந்த 0.25 போட்டிருக்கா சென்டரில் ரவுண்டில் வர்றது. அடுத்து 0.50, 0.75 போடலாம். இப்போ நம்ம 0.25 போட்டிருக்கோம். அடுத்து 0.50 இன்னொரு தடவை வேலை பார்க்கலாம். அதுக்கப்புறம் வேலை பார்க்குறது வேஸ்ட்டு, மைலேஜ் இருக்காது. அதனால் 2 ஓவர்சைஸோட நிப்பாட்டிக்குவோம். இது புது வண்டி தான், நல்லா இருந்துச்சு வண்டி. நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு புது பிஸ்டனை போட்டு, டைமிஷன்லாம் அதே தான். வெறும் பிஸ்டன் மட்டும், வால்வு ஆக்சல் மட்டும், கேஸ் கட்டி மட்டும், இன்ஜின் ஆயில் மாற்றி ஒரு ஏர் ஃபில்டர் கார்பெட் க்ளீன் பண்ண மட்டும் பண்ணி விட்டாச்சு. பேரில் உட்கார வைக்கிறோம். பேரல்னுவாங்க, சிலிண்டர்னுவாங்க, மாட்டி மட்டும் சரியாக இருக்கான்னு பார்க்குறோம். ஃப்ரீயாக போதான், ட்ராவல் ஆகுதான்னு பார்க்குறோம், செக் பண்ணி பார்க்குறோம். டைம் மிஷின் பேட்டர் மாட்டுறோம், டபுள் பின் மாட்டுறோம், ஹெட்டதுக்கு மாட்டுறோம். ஹெட் ஸ்டடி போல்டு, டைமிங் வீல் மாட்டுறோம், கேம் சாஃப்ட் மாட்டிட்டோம். மாட்டி வால்வுலாம் அட்ஜஸ்ட் பண்ணி டைமிங் ஒர்க்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு டைமிங் செயின் அட்ஜஸ்டர் மாட்டுறோம். எல்லாம் செட் பண்ணி வச்சு இப்போ டைமிங் செக் பண்ணணும். டைமிங் செக் பண்ணுறோம். டைமிங் இந்த மார்க் கொடுத்துருப்பாங்க, இந்த மார்க்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுறோம். வால்வு பிளே நல்லா இருக்கான்னு செக் பண்ணுறோம். ஹெட்டில் பாருங்கள், ஆயில் போகிற பாதையை பாருங்கள்.
அதில் சின்ன புள்ளி தெரியுது பாருங்கள், அதிலே பெட்ரோல் வரும் பாருங்க. இதெல்லாம் வந்து ஆயில் போகிற பாதை. ஆயில் ரொம்ப நாள் சைடு ஊற்றும்போது இதில் ஆயில் ஏறுறதுக்கு இல்லாமல் ஸ்பீடு குறைஞ்சிரும். ஃபேன் கவரை போடுறோம். ஃபேன் கவர்லாம் செக் பண்ணுறோம். 3 செகண்டுக்கு 900 மில்லி ஆயில் ரொட்டேஷன் ஆயிரும், ஏறி இறங்கிடும் ஃபுல்லாக ஒரு நார்மல் ஸ்பீடில் போகும்போது. அப்போ ஆயில் எப்படி குவாலிட்டியாக இருக்குன்னு பாருங்கள். இன்ஜின் அசம்பிள் பண்ணுறோம், ஸ்டார்ட் பண்ணுறோம், ஆயில் ரூட்டிங் ஆயில் வருதான் செக் பண்ணுறோம். திருப்பி ஆயில் தெரிச்சது வண்டி சவுண்டு கவனிங்க. ஒரு 3 இந்த வண்டியை ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் ஓட விடுவோம். ஓட விட்டு திரும்ப ரீசெக் பண்ணுவோம். இன்ஜின் கூடி வரணும், அந்த வால்வு சொன்ன பார்த்தீங்கன்னா அதெல்லாம் திரும்ப அட்ஜஸ்ட் பண்ணி திரும்ப செக் பண்ணுவோம். இந்த அப்போ பார்த்தலாம் நல்லா ஒரு சவுண்டு கவனிக்கல, வண்டி நல்லா இருக்குது. ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் ஓடினதுக்கப்புறம் இப்போ அந்த வண்டி ஓடி முடிச்சோடனே இப்போ ஸ்டார்ட் பண்ணி ரீசெக் பண்ணி முடிச்ச உடனே வண்டி ஓடுது, சவுண்டை கவனிங்க. கஸ்டமருக்கு ரொம்ப திருப்தி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.